உலகெங்கும் உள்ள தமிழ் நேயர்களே, உங்களுக்கு என் ஜோதிட பகுதியில் உங்களை வரவேற்கின்றேன். இதுவரை 1 முதல் 8 வரை உள்ள என் ஜோதிட பலன்களை சந்தித்தோம். இன்று பதிவில் எண் 9, 18, 27 செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் உடைய பலன்களை இந்த பதிவில் காண இருக்கின்றோம். 9 செவ்வாய் சக்தியின் சுருக்கம் ஆகும். சக்தி மற்றும் ஆக்கசக்தி, அழிவு சக்தி, 2 சக்தியின் இணைவு ஆகும் என்பது பண்டைய கால நூலில் குறிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய் எண் மிகவும் ஒரு 9 எண்களில் 9 எண் கொண்டு வெற்றி தேடலாம். 9 சுப்பிரமணியர் முருகனுடைய ஆதிக்கம் செவ்வாய் என்பது அனைவருக்கும் தெரியும். இது ஒரு தியாகம் செய்து போராட்ட குணமுள்ள ஒரு எண் ஆகும். மேலும் மனப்போராட்டத்திலும் ஈடுபடுவார்கள். இந்த எண்ணின் ஒரு ஆழ்ந்த ஆராய்ச்சியில் எதிரின் பலத்தை ஆராய்ந்த வண்ணம் இருப்பவர். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு என்பது போல் கோபம், அசூயை, சண்டை, முரட்டுத்தனம், தீய குணங்கள், முரட்டு பிடிவாதம் ஒரு எண் மற்றவர்களை எப்படி வீழ்த்துவது என்று ஆராய்ந்து கொண்டு இருப்பார்கள். கோபங்களை வெளிக்காட்டு கொள்ள மாட்டார்கள். கூர்மையான அறிவுடைய தீவிர ஆராய்ச்சியில் ஈடுபடுவர். 9 எண் பிறந்தவர்களுடைய தன்மையை தீவிரப்படுத்தும். ரசாயனம், வைத்தியம் முதலிய சாஸ்திரம் ஆர்வம் இருக்கும். தெய்வீக ரகசியத்தை அறிந்து உலகினருக்கு வழிகாட்டுவர். இவர்கள் அபூர்வ சக்திகள் காணப்படும். இவர்களுடைய வாழ்க்கையை கவனித்தோம் என்றால் ஓயாத போராட்டமே. வஞ்சகர்களாலும் ஏமாற்றுகளாலும் சூழப்படுவர். சூழ்ச்சி நிறைந்தோருடன் வாழ நேரும். புது புது யுக்திகள் தோன்றும். நிதானத்தை இழக்காமல் இருந்தால் வெற்றி அடைவர். தோல்வியை கண்டும் ஒருபோதும் கலங்க மாட்டார்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கிக் கொள்வார்கள். இவர்கள் மிருக சுபாவங்கள் மனதில் குடிகொண்டிருக்கும். மிகவும் பெரியோர் இவரை கருணையுடன் நோக்கினால் உணர்ச்சி வசப்படக்கூடிய இவர்கள் பணிந்து விடுவார்கள். திருவருள் வளமும் இவர்கள் விரும்பும் கடவுளுடைய அவதாரங்களை பார்த்தால் ராமர், காளி, சுப்பிரமணியர், அனுமார் போன்ற கடவுளாக இருப்பார்கள். மேலும் இவர்களுடைய நோய் என்று பார்த்தமட்டால் சரீரம் உஷ்ணம் உடையதாக இருக்கும். பண்டைய நூல்களில், அதாவது நவகிரக நூல்களில் செவ்வாய் தோஷம் என்று குறிப்பிடுவார்கள். மூலாதாரத்தில் உஷ்ணம் உடையவர்கள். வயிற்றையே உஷ்ணம் பாதிக்கும். இரத்தத்தை உஷ்ணம் உடையதாக இருக்கும். ஒத்துக்கொள்ளாத உணவு உண்டால் சரீரம் நோய்வாய்ப்படும். மேலும் உடம்பில் வடு ஏற்படாமல் இருக்காது. ஆபரேஷன்கள் அதிகம் நடக்கும். இரத்த கட்டிகள், குடல் புண்கள், இரத்தம் விஷத்தன்மை அடைதல், மூலரோகம் இவர்களுக்கு வரும். மேலும் உணவு விஷயத்தில் மிகவும் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டியது அவசியம். புளிச்சக்கீரை ஒன்றுதான் இவர்களுக்கு கீரை வகைகளில் மிகவும் ஒத்த உணவாகும். வெண்பூண்டும் அடிக்கடி பெண்கள் சேர்த்து கொள்ளலாம். மேலும் மிளகாயை அறவே நீக்கினால் உடல் ஆரோக்கியம் வளப்படும். இஞ்சி அடிக்கடி சேர்த்து கொள்ள வேண்டும். சேப்பங்கிழங்கு, கருணைக்கிழங்கு, வெண்டைக்காய் மாமிச உணவுகளை குடல் நோயை ஏற்படுத்தும். மசாலா பொருட்கள் வாசனை வீசக்கூடிய அறவே விளக்க வேண்டும். பழங்களையே ஆகாரமாக உண்டால் நோய் நீங்கி சீக்கிரம் குணம் பெறலாம். மேலும் இந்த செவ்வாய் ஆதிக்க எண்கள் 9, 18, 27 எழுத்துக்களில் எடுத்துக்கொண்டோம் என்றால் இவர்களுடைய இந்த எண்ணுக்கு எந்த 9ஆம் எண்ணுக்கு எந்த எழுத்துக்களும் இல்லை. இவர்களுடைய 9 எண் அதிர்ஷ்டமான காலங்கள் 5 மற்றும் 6 உடைய
தொடர்புகள். துரஷ்ட எண்கள் இவர்களுக்கு 2ஆம் எண் 11, 20, 29 ஆகும். இவர்களுக்கு ஏற்ற வர்ணம் சிவப்பு, கருஞ்சிவப்பு, நீலம். இவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளாத வெளிர் பச்சை மற்றும் வெண்மை வர்ணங்கள் இவர்கள் தவிர்க்கவும். ரத்தினம் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் சரீர குற்றத்தையும் பவளம் நீக்கும். குடலில் ஏற்படக்கூடிய கட்டிகளை பிளஸ்டோன் எனும் இரத்தம் போன்ற சிவப்பு புள்ளிகள் கொண்ட பச்சை நிற கல் இவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான இரத்தினம் ஆகும். எண் ஜோதிட பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. எமது எண் ஜோதிட பகுதியை தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைத்து நேயர்களும் நிறைவு பகுதி இத்துடன் நிறைவு செய்கிறோம். எண் ஜோதிடத்தில் நம்பிக்கையுள்ளவர்கள் எமது மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது ஆதிகோள மிக பழமையான நூலாகும். இதனுடைய மூலம், அதாவது நம் இந்தியாவிலிருந்து பல வெளிநாடுகளுக்கு ஆதி காலத்திலேயே பல யாத்திரிகளால் கொண்டு செல்லப்பட்டு இன்றும் பிரமிடுகளிலும் எகிப்திலும் சித்திர வடிவங்களாக உள்ளது. எண் ஜோதிடத்தின் மூல நூல்களை சில நபர்கள் பின்பற்றி வருகிறார்கள். அதில் நானும் ஒருவன். இந்த எண் ஜோதிட கலையை எம்மை பற்றி அறிந்து கொள்வதற்காக 30 ஆண்டுகள் ஆய்வு செய்து என்னுடைய ஆய்வு பலன்களை மற்ற அனைவரும் பெற இந்த சிறிய முயற்சி. எண் ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் எம்மை மின்னஞ்சல் முகவரிக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளவும் உங்களுக்கு உதவ தயாராக என்பதை தெரிவித்து கொண்டு, என்னை தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை தொடரும் நபர்களுக்கு மிகவும் நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்தி கொண்டு, மீண்டும் மற்றொரு பதிவின் மூலமாக 2024 தொடர்ந்து உங்களை தொடர்பு கொள்ள காத்திருக்கும் உங்கள் நலம் விரும்பி, மேலும் இந்த பகுதியினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். மணிஷ் தேவதையின் குரல் சார்பாக அதாவது அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். முன்பாகவே 2024 ஆங்கில புத்தாண்டின் வாழ்த்துக்களுடன் மகிழ்ச்சியுடனும் புது பொலிவுடன் உங்களை மீண்டும் 2024 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் தொடர்ந்து உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைத்து நேயர்கள், தமிழ் நேயர்கள், உலகெங்கிலும் உள்ள தமிழ் நேயர்களுக்கு எனது மகிழ்ச்சியான வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரியப்படுத்தி எமதுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்க வேண்டுகிறேன். நன்றி, மிக்க நன்றி. ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தந்தனோ பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோன பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோன பிரசோதயாத். ஓம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து நேயர்களுக்கும் நெஞ்சார மனமார வாழ்த்துக்களும் நன்றி மகிழ்ச்சியுடன் தொடரும் என விடைபெறுகிறேன். மீண்டும் தொடரும். நன்றி, வணக்கம். மீண்டும் தொடரும். நன்றி, வணக்கம். மீண்டும் தொடரும். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைவரு நேயர்களுக்கும் நெஞ்சார மனமார்ந்த நன்றிகள், கோடான கோடி நன்றி, வணக்கம். தொடரும்.